ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 3D பிரிண்டிங் வீடியோ. என்னன்னா இந்த 3D பிரிண்டர்ல இருக்க நாசல் இருக்கு இல்லையா, அதை நான் சேஞ்ச் பண்ண போறேன். அதாவது என்கிட்ட இங்க நிறைய சைஸ்ல இருக்க நாசல்ஸ்லாம் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒன்னொன்னா 3D பிரிண்டர்ல போட்டு எந்த சைஸ் நாசல் வந்து நமக்கு பெஸ்ட்டா இருக்கும், அதாவது நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல போறேன். ஸோ நான் இந்த 3D பிரிண்டர் வாங்கும்போது இதுலயே 0.4 mm நாசல் வந்து இன்பில்டா வந்துச்சு. அது இல்லாம ஒரு 0.4 mm நாசல் வந்து ஸ்பேரா வந்துச்சு. இன்கேஸ் இந்த கிளாட்டேஜ் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம மாத்திக்கலாம் அதுக்காக. ஆனா என்கிட்ட இப்ப நிறைய சைஸ்ல இருக்க நாசல்ஸ்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் 0.2 mm இருந்து 1 mm நாசல் வரைக்கும் நிறைய சைஸ் நாசல் தான் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா நான் 3D பிரிண்டர்ல இன்ஸ்டால் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி செட்டிங்ஸை மாற்றி எந்த சைஸ் நாசல் வந்து டைமும் கம்மியாக பெஸ்ட் குவாலிட்டியிலே கொடுக்குது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். அதுக்கு முதல்ல இந்த நாசல் எப்படி நம்ம ரிமூவ் பண்ணிட்டு புது நாசல் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு நமக்கு தெரியணும். 3D பிரிண்டர் டூல்ஸ் கூட வந்து இந்த ஸ்பேனர் இருக்கு இல்லையா, இதை அப்படியே நம்ம நாசலில் கனெக்ட் பண்ணி நட்டு மாதிரி லூஸ் பண்ணி அதை கழட்டிக்கலாம். அதே மாதிரி டைட் பண்ணி மூலமாக நம்ம இன்ஸ்டாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஃபிலமெண்ட் வந்து அது மெல்ட் ஆகி இருக்கும். அதே மாதிரி ஃபிலமெண்ட்டும் கனெக்ட்லேயே இருக்கிறனால ஃபுல்லாக ப்ரீ ஹீட் பண்ணிட்டு, அதாவது 200°C வச்சுட்டு ஃபிலமெண்ட்டையும் பேக்வர்ட் எடுத்துடணும். இதுக்கு மேலே இருக்க இந்த கேஸ் இருக்கு இல்லையா, அதையும் இந்த 2 அலன் ஸ்க்ரூவை கழட்டிட்டு அது இந்த கேஸையும் கழட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்பேனரை போட்டு கழட்டினோம்னா 3D பிரிண்டே உடஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு டைட்டாக இருந்துச்சு நான் கழட்டும் போது. ஸோ அதனால் ஒரு ரெஞ்ச் இருக்கு இல்லையா, ரெஞ்ச் இல்லை கட்டிங் பிளேயர் மூலமாக அந்த ஹீட்டிங் பிளாக் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம கழட்டலாம். ஏன் கையில் பிடிக்க முடியாதுன்னா அது வந்து 200°C இருக்குது. ஸோ அது கை வந்து காணாமல் போயிடும். அப்புறம் அதனால் ரெஞ்ச் மூலமாக தான் பிடிக்கணும். ரெஞ்ச் என்கிட்ட இல்லாதனால ஒரு திக்கான துணியில் இந்த ஹீட்டிங் பிளாக்கை என் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டான். நான் அப்புறம் அந்த நாசலை வந்து கழட்டிட்டேன். அதே மாதிரி நம்ம மறுபடியும் அந்த நாசல் இன்ஸ்டால் பண்ணும்போது ஹீட் பண்ணி தான் நம்ம இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இக்ளூ மாதிரி டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் டெஸ்ட்டுக்காக பிரிண்ட் பண்ண போகிறேன். ஆனால் அதை நம்ம அப்படியே எப்பவும் போல் ஸ்லைஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணிட முடியாது. நம்ம ஒவ்வொரு சைஸ் நாசல் அங்கே நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போதும் அதுக்கு தகுந்த மாதிரி செட்டிங்ஸை நம்ம மாற்றணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் போய் டிஃபால்ட்டாக 0.4 mm நாசல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் 0.2 mm அப்படின்னு மாற்றிட்டு அப்புறம் ஸ்லைஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு நேரத்தில் நம்ம இன்ஸ்டால் பண்ணும் போதும் அதுக்கு தகுந்த மாதிரி செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணி ஸ்லைஸ் கொடுத்து சேவ் கொடுத்து அப்புறம் போடணும். இப்போ ஒரு ஐடியாக்காக எல்லா நாசலும் எவ்வளோ டியூரேஷன் எடுத்துக்கிச்சு, அதாவது ஒரே மாடலில் எவ்வளோ டியூரேஷன் எடுத்துக்கிச்சு தான் சொல்ல போகிறேன். 1 mm நாசல் வந்து 11 minutes எடுத்துக்குது, 0.8 வந்து 12 minutes, 0.6 14 minutes, 0.4 பார்த்தீங்கன்னா 19 minutes எடுத்துக்குது, அண்ட் 0.3 பார்த்தீங்கன்னா 25 minutes எடுத்துக்குது, அண்ட் கடைசியாக 0.2 mm பார்த்தீங்கன்னா 37 minutes எடுத்துக்குது. அதாவது ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நாசலோட டயாமீட்டர் வந்து டிக்ரீஸ் ஆக டைம் டியூரேஷன் வந்து அதிகமாகுது. ஜஸ்ட் லைக் நம்ம லேயர் ஹைட் இருக்கு இல்லையா, அதை நம்ம கம்மி பண்ணும்போது டைம் வந்து அதிகமாக எடுத்துக்கும். நம்ம அதிகப்படுத்துறது மூலமாக நம்ம டைம் வந்து கம்மி பண்ணும். அதனால தான் நான் எப்போவுமே மேக்ஸிமம் லேயர் ஹைட்டில் வச்சு தான் பிரிண்ட் பண்ணுவேன். எனக்கு வந்து குவாலிட்டி கன்சர்ன் இல்லாதப்ப. லேயர் ஹைட்டை பற்றி பேசும்போது இப்போ நான் ஸ்லைஸ் பண்ண எல்லாமே 0.28 லேயர் ஹைட்டில் வச்சு 100% இன்ஃபில்ல தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு 1 mm டயாமீட்டரில் இருக்க நாசல் இருக்கு இல்லையா, அதை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அது ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த கேஸை கழட்டும் போது தான் இதை பார்த்தேன். என்னன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஹீட்டிங் பிளாக். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன பிளேட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் ஃபின்ஸ். இது நம்ம பைக் இன்ஜின்ஸில் பார்த்துருப்போம் இல்லையா, இது எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட்டை கூல் பண்ணுறதுக்காக அந்த ஃபின்ஸ் மூலமாக அதோட சர்ஃபேஸ் ஏரியாவை இன்க்ரீஸ் பண்ணி நல்ல ஒரு ஏர் ஃப்ளோ கொடுத்து ஹீட்டை கூல் பண்ணுவாங்க. அந்த ஏர் ஃப்ளோக்காக இந்த எக்ஸ்ட்ரூடரில் ஒரு சின்ன ஃபேனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் 3D பிரிண்டர் வாங்கி இந்த 1.5 வருஷத்தில் இப்போ தான் எக்ஸ்ட்ரூடரை கழட்டி உள்ள என்ன பார்த்தேன். ஸோ அதனால தான் அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ எல்லா நாசலையும் ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணி நம்ம டிசைனை பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ 0.3 mm நாசல் டயாமீட்டர்லேருந்து 1 mm நாசல் டயாமீட்டர் வரையும் எல்லா இக்ளூவும் இருக்குது. இந்த 0.2 எங்கே போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 0.2 நாசல் டயாமீட்டர் வச்சு பிரிண்ட் பண்ணும்போது நான் நினச்சேன் முன்னாடி இப்படி தான் நடக்கும். என்னன்னா ஒரு லேயர் கூட பிரிண்ட் ஆகல, அதுக்குள்ளே அந்த நாசல் வந்து கிளாட்டேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா 0.2 mm அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மி. அது வந்து ஈஸியாக கிளாட்டேஜ் ஆகிக்கணும்னு நான் முன்னாடியே நினச்சேன். அதே மாதிரியும் ஒரு கிளாட்டேஜ் ஆகி. ஸோ அந்த மாதிரி கிளாட்டேஜான நாசலை க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு நீடில் மாதிரி ஷார்ப்பாக ஒரு நீடில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த நீடில் கூட 0.2 mm நாசலுக்குள்ளே போகல, ஏன்னா இது 0.4க்காக செஞ்சது. ஸோ அதனால் 0.2 mm நாசலை அப்படியே ஸ்க்ராப் பண்ணிட்டேன். ஸோ மற்ற நாசல் சைஸ்லேருந்து எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 0.3, 0.4, 0.6, 0.8 அண்ட் 1 mm அப்படின்னு வரிசையாக அடி வச்சிருக்கேன். 0.3க்கும் 0.4க்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. ஆனால் பிரிண்டிங் டைம் மட்டும் அதோட 6 நிமிஷம் அதிகமாக இருக்குது. அதனால் 0.3 mm நாசலை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அண்ட் அப்படியே நம்ம 1 mm நாசலுக்கு போகலாம். என்னதான் 11 நிமிஷத்தில் பிரிண்ட் பண்ணாலும் ரொம்பவே குவாலிட்டி கம்மியாக இருக்குது. இந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்பவே வீக்காக இருக்குது. நம்ம கையை வச்சு அமுக்கினோம்னால ஈஸியாக உடஞ்சிரும் போல். அண்ட் இந்த ஃபில்லட்லேயும் ஒரு ஃபினிஷிங்கே இல்லாமல் ஸ்டெப்பாக இருக்குது. அதனால் இந்த 1 mm நாசலையும் நான் ரிஜெக்ட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 0.4 mm நாசலுக்கும் 0.6 mm நாசலுக்குமே எந்த ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸுமே தரல. ஆனால் பிரிண்டிங் டைம் மட்டும் 0.4 mm நாசலில் 5 minutes அதிகம். ஸோ அதனால் 0.4 mm நாசலையும் ரிஜெக்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் 0.6 mm நாசலுக்கும் 0.8 mm நாசலுக்கும் பார்த்தீங்கன்னா டைம் டிஃப்ரென்ஸ் வந்து 2 நிமிஷம் தான். அதாவது 0.6 mm 14 நிமிஷமும்
0.8 mmல 12 நிமிஷமும் பிரிண்ட் ஆகுது. ஆனால் இந்த 0.8 mm நாசிலில் அந்த இக்ளூ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக குவாலிட்டி கம்மியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைன் மார்க் வந்திருக்கு. அண்ட் இந்த ஃபில்லட்லேயுமே ஒரே டேமேஜாக தெரியுது. இந்த இக்ளூக்குள்ளே ரொம்பவே ரஃபாக இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் டைம் டிஃப்ரென்ஸ் வந்து 2 மினிட்ஸ்னால இந்த 0.8 mm நாசிலையும் நான் ரிஜெக்ட் பண்ணிடுறேன். ஸோ கடைசியாக வின்னர் யாருன்னா குவாலிட்டிலையும் சரி டைம்லேயும் சரி பெஸ்ட்டாக பண்ணது இந்த 0.6 mm நாசில் தான். ஸோ இட் இஸ் த வின்னர். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ, இந்த நாசலோட டயாமீட்டர் வந்து நம்ம பிரிண்டிங் குவாலிட்டியை என்ன சேஞ்ச் பண்ணுது அப்படின்றது. ஸோ அடுத்து என்ன 3D பிரிண்டிங் கண்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட் சொல்லுங்கள். SLA பிரிண்டர் இருக்குல்லையா, ரெசின் பிரிண்டர், அது வேணும்னாலும் சொல்லுங்கள், அதை வாங்கி ஒரு ரிவ்யூ போடலாம். பாய்.